வணக்கம். சற்று குறித்த முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும், 24ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது, இளமை பிரீஃபை பற்றிலாம் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அன்றைய நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னா அனைவரும் எதிர்பார்த்த ஒன்று. ஆனால் அன்றைய நாட்கள் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அன்றைய நாட்கள் அதிகமான மழை பெய்ய வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது அப்படின்னா தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி அந்தமான் மற்றும் தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது மத்திய கிழக்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கடல் பகுதிக்கு நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை வலுப்பெறக்கூடும். பின் வடதிசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு வங்கடல் பகுதியில் நாளை மறுநாள் புயலாக வலுப்பெறக்கூடும். 25ஆம் தேதி மேற்கு மற்றும் வங்கதேசத்தை நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியான நாளை நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். தீபாவளி பண்டிகை நாளில் கனமழைக்கு வாய்ப்புள்ள மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மகிழ்ச்சி தரும் செய்தி அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா தீபாவளி பண்டிகையில புதிய புயல் உருவாக கூடும் என சொல்லப்பட்டா கூட தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறைவான மாவட்டத்தில் மட்டும்தான் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டாங்க.